உங்கள் ஒர்க் ஸ்பேஸை ஏஸ்தடி ஆகணுமா, உங்கள் வீடு எப்பயும் நறுமணத்தோடு இருக்கணுமா, அப்போ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு தான். ஹியூமிடிஃபையர். இதில் நீங்கள் ஒரு 10 ml வாட்டரை ஊற்றிட்டு உங்களுக்கு பிடிச்சமான எசென்ஷியல் ஆயிலையோ இல்லை ஃப்ராக்ரன்ஸையோ ஒரு ட்ராப் போட்டுட்டு ஆன் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஃபாகு உங்கள் ரூம் ஃபுல்லாக நிறைஞ்சு நறுமணத்தோடே இருக்கும். உங்கள் டே ரொம்ப சூப்பராக போகும் உங்கள் ஃபேவரட் ஸ்மெல்லோட. இது சி டைப் சார்ஜிங் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் உங்கள் மொபைல் ஃபோனில் இருக்க சார்ஜரை யூஸ் பண்ணி ஈஸியாக சார்ஜ் பண்ணிக்கலாம். அது போக இதை நீங்கள் ஒரு டேபிள் லேம்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நைட் நேரத்தில் சில் அவுட்டாக இருக்குது, பார்க்க அழகாகவும் இருக்குது, வல்கனோயிக் ஃபீல் கொடுக்குது. இந்த ப்ராடக்ட் வேணுன்னா நம்ம கனி ஷாப்பியை விசிட் பண்ணுங்கள். கனி ஷாப்பி எங்கே இருக்குன்னா திருத்தங்கல் அண்ணா சாலைக்கு ஆப்போசிட்டில் இருக்க எஸ்என்புரம் ரோட்டில் 4வது கடையாக இருக்குது. கிராப் இட் சூன். தேங்க்யூ.